ஹலோ ஆல், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். டே இன் மை லைஃப் வீடியோ மாதிரி சண்டே அண்ட் மண்டே 2 நாள் எடுத்த vlog இது. இப்போ வந்து மேரா லிங்க்லேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நமக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட ரிவ்யூ மாதிரி நம்ம பார்த்துடலாம். ஸோ எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம். மேரா லிங்க்லேருந்து நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் யூஸர் அப்படின்னா 10% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஃப்ரீ ஷிப்பிங், கேஷ் ஆன் டெலிவரி, 5 days ஈஸி ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் பாலிசியோடு வருது. ஸோ தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டீல் ஆஃப் த டே ப்ராடக்ட்டும் இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்டெய்னர் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த லிட்டோடு வருது, நல்லா ஏர் டைட்டாக இருக்குது. இதில் வந்து நம்ம சுகரு, நாட்டு சர்க்கரை, சால்ட் இதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஏர் டைட்டாக இருக்குது, எறும்புலாம் வராது. ஸோ இதில் வந்து ஒரு துளி கூட பிளாஸ்டிக் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே வருது. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். உங்களோட கிச்சனில் வந்து நீங்கள் கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து சுகரும் சால்ட்டோ இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும். ஸோ பிளாஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கும் நல்லது, என்விரான்மெண்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நான் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வந்து ஏர் டைட்டாக இருக்க மாதிரி ஒரு 2 செட்டு வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 2500 ml கெப்பாசிட்டியில் வருது. இது 2 பீஸ் வந்து 399 வாங்கினேன். இது மாதிரி ஸ்கொயர் டைப்பில் வருது, நல்ல ஏர் டைட்டாக இருக்குது, நல்லா லாக் ஆகுது. ஏர் ஃப்ளோ இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஏர் டைட்டாக வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்கில் தான் வருது. ஸோ ரொம்ப இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிளாஸ்வேர்லாம் வாங்க முடியாது அப்படின்றவங்க இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் வந்து நான் ஒன்றில் வந்து உளுந்து, ஒன்றில் வந்து துவரம்பருப்பு வந்து போட்டு வச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் மேரா லிங்க்லேருந்து வாங்க போகிறீங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் படியோட நம்பர் கீழே தரேன், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுட் வந்து கிளியர் பண்ணுவாங்க, எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் கண்டெய்னர் செட்டு வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து 6 பீஸ் செட்டு, கேஸ்ரோல் மாதிரியே இருக்கும், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இது 350 ml வருது, 6 பீஸ் செட். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 349 rupees. சர்விங்க்கு அப்புறம் வந்து நட்ஸ்லாம் கூட வந்து இதில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம், ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். மினியேச்சர் குக்கிங்கில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த நட்ஸ்லாம் வந்து போட்டு வச்சுக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம், வெளியில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ட்ரை ஃப்ரூட்ஸு, பாதாம், முந்திரி இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் அடிக்கடி உங்கள் கண்ணில் படுற இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஈவன் வெஜிடபிள்ஸ் கூட போட்டு வச்சுக்கலாம், கேரட், பீன்ஸ், அந்த மாதிரி கத்திரிக்காய் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். கீழே வந்து இந்த மாதிரி லேயர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த தண்ணி பட்டு காய் கெட்டு போகிற அந்த பிரச்சனை இருக்காது. ஸோ எக்ஸஸாக இருக்கிற அந்த வாட்டர் வந்து கீழே அந்த ரேக்குக்கு கீழே வந்து கலெக்ட் ஆயிரும். நல்லா ஏர் டைட்டாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்களுக்கு வெஜிடபிள்ஸ்லாம். இது வந்து நான் 2 செட் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 379 rupees. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஷ் ரேக் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து கொலாப்சபிள் டைப் தான். யூஸ் பண்ணுற டைமில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இதை மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி வரும். ஸோ மேலே வந்து இந்த மாதிரி வெர்டிக்கலாக வந்து கொடுத்துருக்காங்க, அதில் வந்து நம்ம கப்லாம் வந்து ஹோல்ட் பண்ணிக்கலாம். கீழே வந்து பிளேட்ஸ்லாம் உள்ளே வச்சுக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நல்லா டைட்டாக இருக்கும். 2 சைடும் வந்து உங்களுக்கு ஹேண்டில் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் உங்கள் சிங்க் பக்கத்தில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப காம்பேக்டாகவும் இருக்கும். உங்களுக்கு சின்ன ஸ்பேஸ் தான் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். பிளேட்ஸு அப்புறம் கப்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். எக்ஸஸ் வாட்டர் வந்து கீழே கலெக்ட் ஆயிரும். டீல் ஆஃப் த டே ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதோட ரெகுலர் ப்ரைஸ் வந்து 473 rupees. டீல் ஆஃப் த டேயில் வந்து 349 rupeesக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு 24 hours வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இதிலே உங்களுக்கு வேறு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு, கலர்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் படி கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க லிங்க் அனுப்புவாங்க. பாருங்கள், வாட்டர் வந்து கீழே வந்து இந்த மாதிரி கலெக்ட் ஆயிரும். இந்த மாதிரி ஹேர்டல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் சென்டரில் நீங்கள் வந்து பிளேட்ஸ்லாம் வச்சிங்க அப்படின்னா மூவ் ஆகாது.
அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரஷ் தான், ஆயில் டிஸ்பென்சர் ப்ரஷ் இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிலிக்கானில் வருது. இது வந்து நீங்கள் தோசை வாக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹீட்னால் வந்து இது வந்து மெல்ட் ஆகாது, ஏன்னா சிலிக்கான் அப்படின்றனால உங்களுக்கு லைஃப்பும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவுறதுக்கெலாம் இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணிக்கலாம், ஆயில் லீக்கேஜ் எதுவும் இருக்காது. சென்டரில் வந்து இதில் வந்து ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க, அது வழியாக உங்களுக்கு ஆயில் வந்து டிஸ்பென்ஸ் ஆகும். அதுலேருந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரஷ்ஷு மாதிரி யூஸ் பண்ணி இட்லி பிளேட்டில் வந்து ப்ரஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது ப்ரெஸ் பண்ணணுன்னு கூட அவசியம் இல்லை, ஜஸ்ட் நீங்கள் கவுத்துனீங்க அப்படின்னாலே ஆயில் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிரும். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. ஜஸ்ட் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம மாவு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதிலே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. வேறு கலர்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் ஐடியில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 249 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதிலே வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ vlog வந்து கண்டினியூ பண்ணலாம். சண்டே மார்னிங்லேருந்து நான் vlog எடுத்துகிட்ருக்கேன். இப்போது இன்றைக்கி வந்து நாங்கள் நான்வெஜ் எதுவும் வாங்கலை, அதனால் வெஜ்ஜு தான் வந்து இட்லியும் சட்னியும் பண்ணிட்டு மதியானம் வெளியில் போகிற பிளான் இருக்கனால வெளில சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி காலையில் வந்து அடுத்த நாளுக்கு வந்து காய்கறி இல்லை, அதனால் முச்சிக்காவும் வாழைப்பூவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, வாழைப்பூ, முச்சிக்காய் இது மட்டும் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வெளியே போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி கிச்சன் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். வந்து க்ளீன் பண்ணுமே அந்த மாதிரி ஒரு டென்ஷன் இருக்காது. நேற்று வந்து இந்த அன்னாச்சி பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுதான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுவும் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து ஒரு டூல் இருக்குது, அது எங்கே இருக்குதுன்னு என்னால் தேட முடியல, அதனால் நைஃப் வச்சு கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, பட் அப்படியே விட்டோம் அப்படின்னா பழம் வேஸ்ட் ஆயிரும், அதனால் நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். யாருக்கெலாம் வந்து அன்னாச்சி பழம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இது வந்து க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப பெரிய ப்ராசஸ்ஸு. இன்றைக்கி வந்து ரூஃபில் வந்து ஷட்டர் பிரிக்காங்க, அதனால் சைட்டுக்கு வந்து பார்க்குறதுக்காக வந்திருந்தோம். ஸோ இதுதான் நம்மளோட சைட். நான் ஆல்ரெடி 2 vlogல வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இங்கே வந்து ஸ்டேர் கேஸ் வரும், மேலே வந்து காலம் வந்து ரைஸ் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல நமக்கு ஒரு பால்கனி வரும். இதுதான் கிச்சன். வெளியிலேருந்து நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ கம்ப்ளீட் பண்ணோடனே நான் உங்களுக்கு வீடியோ வந்து அட்டாச் பண்ணுறேன் ஏதாவது ஒரு vlogல. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்து கிளம்புனோம். இன்றைக்கி வந்து பாடி தான் வந்து போயிருந்தோம், சண்டே அன்றைக்கி. சாப்பிட்றதுக்கு வந்து மதியானம் லஞ்சுக்கு வந்து ஃபுட் கோர்ட்டில் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து இந்த பொரிச்ச பரோட்டா சாப்பிடணும், விருதுநகர் பொரிச்ச பரோட்டா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா நகரில் வந்து ஒரு ஷாப் இருந்துச்சு. இது வந்து ஃபுட் கோர்ட் மாதிரி, இங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து பொரிச்ச பரோட்டா 2ம் மட்டன் கொத்து பரோட்டா வந்து வாங்கினோம். பொரிச்ச பரோட்டா வேறு லெவலில் இருந்துச்சு. கோரா ஃபுட் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்களே வந்து மேப்பில் பார்த்து தான் வந்து போனோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இந்த பொரிச்ச பரோட்டாக்கு வந்து நாங்கள் சிக்கன் கிரேவி வந்து வாங்கியிருந்தோம், சூப்பராக இருந்தது. காரம் வந்து கரெக்டாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நம்ம சாப்பிடும்போது நல்லா கரெக்ட் முறக்குன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எங்கேயாவது இந்த பொரிச்ச பரோட்டா கிடைச்சா கூட ட்ரை பண்ணி பாருங்கள். பொரிச்ச பரோட்டா வந்து என்னோடய ஃபேவரட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கொத்து பரோட்டா. இது வந்து ரொம்ப பயங்கர காரமாக இருந்துச்சு. இது சாப்பிடவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டோம், வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. இதில் வந்து நிறைய மட்டன் பீஸ் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதில் வந்து முட்டை, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரு தக்காளி குருமா மாதிரி ஒரு கிரேவியும் கொடுத்துருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருந்தது. மேபி காரம் கம்மியாக போட சொல்லியிருந்தால் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா மாதிரி நேச்சுரல் லைட்டில் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த அட்மாஸ்ஃபியர். நல்லா ஒரு கட்டிட்டு நாங்கள் வந்து பாடி சரவணா ஸ்டோர் போனோம். இங்கே வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து என்னோடய ஃபேவரட். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய குக்வேர் செட்ஸ்லாம் இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். அது நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே லிங்க் வந்து கொடுக்குறேன். நிறைய குக்வேர் செட்ஸ் இருக்கும். பர்க்னர் பிராண்ட்லேருந்து ட்ரைப்ளை கடாயெல்லாம் நிறைய இருக்கும். ப்ரைஸோடு நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஓவல் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு அடி பிடிக்காது, நல்ல வெயிட்டாக இருக்கும். பிராண்டட் எல்லாமே இந்த மாதிரி செட்டாக நம்ம வாங்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் தான் எல்லாமே. ஸோ உங்களுக்கு ப்ரைஸும் கம்மியாக வேணும், ரீசனபிள் ப்ரைஸில் வேணும், குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பாடி சரவணா ஸ்டோரில் வாங்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே நிறைய கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மெட்ராஸ் சமையலில் வச்சுருப்பாங்கள்ல அந்த மாதிரி குக்வேர் செட்டு. அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மேலே அந்த ஹேண்டிலோடு வருது பாருங்கள். நான்ஸ்டிக்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃபியூச்சரா பிராண்டில் கூட நிறைய இருக்குது. இங்கே ஸ்கொயர் தோசை டவா, இந்த மாதிரி ஹார்ட் அனடைஸ்டில் வரக்கூடிய கடாயெல்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே எடுத்தது, மண்டே எடுத்தது. ஹோம்லைனில் வந்து நாங்கள் ட்ரை பண்ணலாம், இன்டீரியர் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக போயிருந்தோம், ப்ரைஸ் ரேஞ்செலாம் விசாரிக்கிறதுக்காக. ஸோ இங்கே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எல்லா டீட்டெயிலுமே வந்து கேட்டுட்டு நான் அப்படியே உங்களுக்கு வீடியோவும் கவர் பண்ணியிருந்தேன் இதில். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ஏறாக தான் இருந்துச்சு. பட் உங்களுக்கு வந்து உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணி தருவாங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் இப்போ காட்டின கிச்சன் ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டீல் ஆஃப் த டே ப்ராடக்ட் வந்து என்னன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு 24 hours வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.